ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கான ஒரு கஷாயம், இருமலுக்கான கஷாயம் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 2 டைப் இருக்குது. ஸோ இது வந்து ரெடிமேடாக வாங்கினது, ராஜம் சுக்கு காஃபி பவுடர்னு சொல்லிட்டு. இது வந்து நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது. ஸோ இந்த சுக்கு, மிளகு, திப்பிலி. மிளகு வந்து பார்த்திங்கன்னா வால் மிளகு எடுத்தேன். ஸோ அதை நல்லா நம்ம வானிலையில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு நல்லா இந்த மாதிரி குறப்பாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுதான் அடிக்கடி கொடுப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டமாக இருக்கும். அதனால் இது பெரியவங்களுக்கெல்லாம் ஆப்டாக இருக்கும். குழந்தைங்களுக்காக இது இப்போ நான் தனியாக வாங்கினேன். இது வந்து கடைகளில் கிடைக்கிது, ரெடிமேட் சுக்கு காஃபி பவுடர்னு சொல்லிட்டு கிடைக்கிது. இதில் கொஞ்சம் ஸ்வீட்னஸும் ஆட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதவே நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிறேன் குழந்தைங்களுக்கு. ஸோ இதை ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நான் கொதிக்க வச்சுருக்கேன். ஸோ இது கூட எங்கள் வீட்டில் கொஞ்சம் துளசி செடி வச்சுருக்கேன். ஸோ அதில் கொஞ்சம் துளசி இலைகள் கொஞ்சம் பறித்து வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். ஸோ இதையும் இப்போ இது கூடவே சேர்த்துக்கலாம். துளசிக்கு வந்து நேச்சுரலாகவே அந்த கோல்டு, இருமலை வந்து போகக்கூடிய சக்தி இருக்குது. நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது துளசியில். ஸோ இதையும் நல்லா போட்டு இப்போ கொதிக்க விடலாம். ஸோ இது நல்லா கொதித்ததுக்கப்புறமா பனங்கல்கண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இதுலேயே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்குது, பட் ரொம்ப லைட்டாக இருக்கும். ஸோ குழந்தைங்க கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக கொஞ்சம் பனங்கல்கண்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் பனங்கல்கண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ஸோ இப்போ அந்த எசன்ஸ் எல்லாம் நல்லா அதில் இறங்கணும். ஸோ நல்லா கொதிக்கட்டும். ஸோ கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷம் போயிருந்தால் போதும். ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது பெரியவங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் அப்படியே குடிக்கலாம், என் துளசி லீஃபோடு அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஸோ குழந்தைங்களுக்காக நான் இப்போ ஃபில்டர் பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில்டர் பண்ணால் வந்துட்டு அந்தளவுக்குலாம் ஒன்றும் ஃபில்டர் ஆகாது. அந்த லீஃப் தான் ஃபில்டர் ஆகும். பொடி வந்து நல்ல ஃபைன் பவுடர் தான். ஸோ அதனால் அது வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஃபில்டர் ஆகாது. ஸோ இப்போ நல்லா என்ன பண்ணிக்கலாம்னா, நல்லா 2 ஆற்றிக்கோங்க. நல்லா இதமான சூட்டோடு கொடுத்தீங்கன்னா அந்த தொண்டைக்கு நல்லா வெதுப்பாக சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வாரத்தில் வந்துட்டு ஒரு 2-3 முறை வச்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்களுக்கு கோல்டே பிடிக்காதுங்க. அது மாதிரி இப்போது ரொம்ப சிவியர் கோல்டு காஃபாக இருந்தது அப்படின்னா மார்னிங் எம்டி ஸ்டொமக்கு நைட்டு தூங்குறப்பவும் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்ப ஈஸி. பட் இதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களே அதை ஃபீல் பண்ணுவீங்க. அது மாதிரி அந்த குழந்தைங்க வந்து ரிலீஃப் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். அந்த குழந்தைங்களோட அந்த செஸ்ட்டில் உள்ள அந்த குழந்தைங்களுக்கான சளியெல்லாம் மோஷன் வழியாக சூப்பராக வெளியே போயிடும். ஸோ நீங்கள் என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கணும்னு உங்களுக்கு நம்புகிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி இன்னும் பயனுள்ள வீடியோ உங்களோட நான் உங்களை சீக்கிரமே மீட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது வரைக்கும் உங்களோட வனிதா வெங்கடேஷ். பாய்.